ஹாய் ஸ்வீட்டி, நீ என்ன இப்போ காலேஜுக்கு வரல? நீ என்ன பண்ணி லே நான் உன டாப்பமே என் பெருமாளை சுத்தாதன்னு சொன்னனால நீ எனக்கு பெருமாளை சுத்தின தெரிஞ்சு எங்க பெரியப்பா வீட்டில் சொல்லி எங்க அம்மா எல்லாம் என்ன அடிச்சு அங்க பெரிய பிரச்சனை வீட்டில். அதனால நான் இனி காலேஜுக்கு ஒன்றா வர மாட்டேன். நம்ம எல்லார்ட்டையும் சொல்லிடுறேன் நான் இனி காலேஜுக்கு வர மாட்டேன்னு. யாருக்கிட்டையும் பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டாவல. ஹே, லவ் பண்றது தப்பு இல்லையே, இதுக்கெல்லாமோ ஒரு பொண்ணு படிப்பு நடத்துவாங்க. லே நீ தானே என்ன பின்னால சுத்துன. நான் உன்னை லவ் பண்ணது மாதிரி ஆம்பளை பேசிய பண்ணி. நான் ஜோக்கு சொன்னாலே சிரிப்பேன், அப்பப்ப என்ன ஒத்த கண்ணை போட்டு பாப்பேன். இது லவ் தானே? போல அப்புறம் டிவியில காமெடி பார்த்து சிரிச்சா கூட நான் அவனோட லவ் பண்ணோம்னு அர்த்தம். பேசியன் பேர் லூசு மாதிரி அரைக்கிறதுக்கு போய். லே இனி அது என் பெருமாளை சுத்தாம இருனா. உன்னால என் படிப்பு போச்சு. எனக்கு என்ன மாப்பிள்ளை பார்க்க தொடங்கியாச்சு. இன்னும் சுத்துனான்னு வச்சுக்க, எனக்கு அண்ணன் ஒன்ன ஆள் வச்சு அடிப்பாயிம்ல. ஹே, நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை விட மாட்டேன். ஐ லவ் யூ. எங்க நீ ஒன்று சொல்லி பார்க்கலாம். லே இப்படி பேசிட்டு வராதுல. எனக்கு தேஞ்ச துறப்ப எடுத்ததான் என்னட்ட அடி வாங்குவ பாத்துக்க. போடி. அப்ப அடி வாங்கி சாவு. நான் சொல்லியதை சொல்லியாச்சு, இனி அது திருந்து. ஹாய் பேபி. லே யாம்பல என் பெருமாளை சுத்திய என்ன நடக்க விடல.